வணக்கம், வெல்கம் பேக். பிக் பாஸ் தமிழ் சீசன் 6 இன்னைக்கு 26th அக்டோபர் ஆன எபிசோட் ப்ரமோஸ்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? இன்னைக்கு பயங்கர கலவரமோடு இருப்பாங்க போல. எனக்கு ஓவராலாக சுற்றி கொஞ்சம் ஸ்பீடெல்லாம் கம்மி பண்ணி பார்த்தா வேற யாரோ கல்பிரிட் மாதிரி தெரியுது. நான் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது ப்ரமோ பார்த்தா. பட் பார்ப்போம் எபிசோடில் எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு ஓடுறாங்க. ஒரு சைடு பார்த்தா வந்து விக்ரமனை வந்து யார் மகேஸ்வரி தடுத்துட்டு இருக்கிறாங்க. அசீம் எல்லாரும் குரூப்பாக அந்த ஒரே ஒரு லைனில் வந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அசீம் வந்து இப்படி ஓடிட்டு வராரு. உள்ளே வந்து புஷ் பண்ணிட்டு அப்படியே எல்லாத்தையும் போகிறப்போ சிவன் வெளியில் நின்று தடுத்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இனிமேல் தான் இது போகும்னு நினைக்கிறேன். வெளியில் நின்று தடுத்துக்கலான்னு சொன்னேன். சிவன் அசீமை பிடிச்சி இழுத்தோன்னே அவர் இப்படி கும்பலன்ட்டு போவாங்களா, தள்ளுன்னு அந்த மாதிரி போயிட்டுருக்கிறாரு. சிவன் பிடிச்சி அசீமை எப்படின்னு வெளியில் இழுத்துடுறாங்க. இழுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த சைடு பேலன்ஸு போய் கதிர், அதுக்கப்புறம் நிறையாரு அமுதவாணன், ஷெரின் எல்லாம் போய் அந்த சைடு அப்படியே வந்து தனலட்சுமி மேலே விழுகிறாங்க. அந்த பக்கம் போய் அப்படி டப்புன்னு விழுகிறாங்க. அந்த சைடு விழுகிறத தூக்கிறதுக்குள்ள இந்த பக்கம் பார்த்தா சிவன் வந்து நிவாஷினி பிடிச்சி தள்ளி விடுறாங்க. ஸோ எனக்கு ஒரு மாதிரி என்னாச்சு, ஏன் சிவன் இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப அக்ரெசிவாக ப்ளே பண்ணுறாங்களா, இல்லை அவங்களோட டாக்டிக்ஸாக இது அப்படின்ட்டு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து சிவன் மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்தது. இது வந்து நம்ம ப்ரமோக்கு தான் அப்படி காட்டுறாங்களா, இல்லை வந்து உள்ளே வேறு ஏதாவது நடந்தா தெரியல. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அசீம் வந்து தனலட்சுமி சொல்லிட்டு இருக்கிறாரு, நீயும் ஒரு பொண்ணு தானே, எதுக்கு இந்த மாதிரி நிவாஷினியும் ஷெரினையும் இந்த மாதிரி தள்ளி விடுற அப்படின்ட்டு பயங்கரமாக குரூப்லாம் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த கேம்லேயே குரூப்லாம் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இனி அடுத்தடுத்து எப்படி போகும்னு தெரியல. அசீம் வந்து சில இடத்துல கேம் நல்லா விளையாண்டாலும் அவரோட வாய்ஸ்னாலேயே அவர் வந்து போயிடுறாரு. தவளை தன் வாயால் கெடும் மாதிரி. இன்னும் கொஞ்சம் அவர் வந்து இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, காமன் கம்போஸ்டாக விளையாண்டாருன்னா சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அவர் ஓவர் டாக்கட்டிவ், ஓவர் டூ பண்ணுற விஷயம்லாம் ரொம்ப நிறையா பண்ணுறாரு. அது பார்த்தா நம்மளுக்கு சம்டைம்ஸ் சிரிப்பு தான் வரும். அந்த மிஸ்டர் பர்ஃபெக்ட் மாதிரி நான் அப்படி தான் அப்படி காமிச்சிக்குவாங்கல்ல, ஷோ ஆஃப் பண்ணி பேசுகிறது, அந்த மாதிரி பர்சனாக இருக்கிறார் அசீம். ஸோ அது வந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறையா பேக் ஃபயர் ஆகிடுச்சு அவருக்கு. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி காமன் கம்போஸ்டாக விளையாண்டானா, ஏன்னா அவர் நிறைய இடத்துல டாக்டிக்ஸ்லாம் சொல்கிறாரு, ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணுறாரு, குரூப் ஃபார்ம் பண்ணுறாரு. குரூப் ஃபார்ம் பண்ணலைன்னா இங்கே விளையாடவே முடியாது. ஸோ அதெல்லாம் ஃபார்ம் பண்ணி தனக்கான பீப்புளை வந்து அவர் வந்து ஓவராக பேசினாலும் தனக்கான பீப்புளை வந்து அவரை ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு அவருக்கு பேச்சு திறமை வச்சுருக்கிறாரு. ஸோ அதை வந்து நல்ல விதமாக அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. தனலட்சுமியும் அதே மாதிரி தான். சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் அப்படியே ஒரு ஸ்பார்க் மாதிரி அவங்களுக்கு கோவம் வந்து அப்படியே ப்ரமோவில் அடிக்கடி வந்துடுறாங்க. ஸோ ப்ரமோவில் வராங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஓரளவுக்கு அவங்கள கண்டென்ட்டராக வச்சுருப்பாங்க. ஸோ தனமும் அசீமும் எனக்கு ஒரே கேட்டகரியில் மூவ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைச்சா அதை பிடிச்சிட்டு பேசுகிறது. ஸோ தனலட்சுமி ஆனால் ஓரளவுக்கு கேம் ப்ளே பண்ணுறாங்க. அதை அப்படியே பிடிச்சிட்டு அவங்களும் கொஞ்சம் சிடுமூஞ்சியாக இல்லாமல் கொஞ்சம் விளையாண்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட் ப்ரோமோவில் நடந்தது. எனக்கு இந்த இடத்துல கல்பிரிட் சிவனா இருப்பாங்களோ தள்ளி விடுறதுல அப்படின்னு தோணுச்சு. பட் ஆனால் எனக்கு நல்ல ஹோப் இருக்குது சிவன் மேலே. அவங்களோட பேசுகிற விதமும் சரி, அவங்க அப்சர்வ் பண்ணுற விதமும் சரி, ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு சான்ஸ் கிடைக்குது, அதை யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது கூட யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். தான் வெளியில் வந்துட்டோம், யாரையும் பொம்மை வைக்கக்கூடாதுன்னு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது, பார்ப்போம். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில்? செகண்ட் ப்ரோமோவில் வந்து தனலட்சுமி சிவன் ரக்ஷிதா கிட்டே பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னால் நிஜமாக ரக்ஷிதா வந்து என்னால் நம்பவே முடியாது. அவங்க ரொம்ப வந்து உள்ளுக்குள்ளே வேற ஆள் மாதிரி இருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. இன்னும் அவங்கள ஓப்பன் அப்பே ஆகலை இல்லையா? ஸோ தனலட்சுமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை வந்து நீ ஒரு பொண்ணா அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறாரு. இதே நான் திருப்பி கேட்க முடியுமா? இன்றைக்கி கமல்ஹாசன் சார் வந்து என்னோடய குறும்படத்தை போட்டு காமிச்சோம், நான் தான் தள்ளி விட்டேன்னு, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லோரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு ஒரு வில்லி மோடில் காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு சீரியல் வில்லிக்கு செம்ம ஆப்ட். அந்த கண் இப்படி மேலே வச்சுட்டு செம்ம ப்ளே பண்ணலாம். பார்ப்போம் எப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தனலட்சுமி தள்ளி விடலான்னு தான் நினைக்கிறேன். அந்த ப்ரமோவில் பார்க்குறப்போ அதுக்கப்புறம் ஏதாவது நடந்திருக்குமா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஒருவேளை சிவனு தான் திட்டிகிட்டு இருந்தார் அசீமும் என்னன்னு தெரியல. தனலட்சுமி தான் மோஸ்ட் ப்ராப்ளி திட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு அவங்க தனியாக இருந்து நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி தனலட்சுமி தான் திட்டிருக்கிறாங்க. தேர்ட் ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. யார் வேணாலும் தடுக்கலாம். விளையாண்டு இது வரைக்கும் வெளியில போனவங்களும் தடுக்கலாம். டச் பண்ணக்கூடாது பொம்மைய. ஆனா வெர்பலா வந்து பேசி தடுக்கலாம், செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸா கூட்டணிலாம் வச்சு பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஆயிஷா வந்து நீ ரக்ஷிதாவோடது எடுன்னு அசீம் வந்து கைட் பண்றாரு. அவங்க ரக்ஷிதா அத எடுத்துட்டாங்க. ஷெரின் வந்து ஆயிஷா வச்சிருக்காங்க. ஸோ எப்படி பண்றாங்கன்னா, மகேஸ்வரி வந்து ஆயிஷாவ தடுக்கிற மாரி பண்றாங்க. ரக்ஷிதா போய் சேவ் பண்ண விடாத மாரி. அங்கே வந்துட்டு ஷெரின் போய் ஆயிஷா வச்சிடுறாங்க. ஸோ இது ஒரு மைண்ட் கேம் ப்ளே பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ரக்ஷிதா வந்து ஃபீல் பண்ணி அமுதவாணன் அண்டு ராபர்ட் மாஸ்டர் கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சிவன் கூட பிளான் பண்ணி நீங்கள் மைண்ட் கேம் விளையாடுறப்போ எல்லாருமே அதை விளையாட தான் செய்வாங்க. ஸோ இதில் வந்து யார் கரெக்டு யார் தப்பு அப்படின்லாம் நம்ம பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ எல்லாருமே மைண்ட் கேம் கண்டிப்பாக ப்ளே பண்ணணும். அப்போ தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். செல்ஃபிஷாக இருந்தாகணும், குரூப் ஃபார்ம் பண்ணி இருந்தாகணும். இதில் எனக்கு என்னென்னா இப்போ இந்த மாதிரி தள்ளி விடுறது, வேர்பலாக ஓவராக பேசுறது, அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்துட்டு யார் பண்ணுறாங்க நோட் பண்ணி நம்ம அதில் பேலன்ஸ்டாக எதில் இருக்கிறோம், யார் கரெக்டாக பேசுகிறா யார் தப்பாக பேசுகிறா அப்படின்றத பார்க்குறது தான் வந்து நம்ம வேலை நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கேமில் வந்து நீங்கள் சீட் பண்ணிட்டு போயிட்டீங்க, நாங்கள் சீட் பண்ணிட்டு போயிட்டீங்க, நீங்கள் மைண்டு கேம் விளையாடுறீங்க, நீங்கள் அப்படி விளையாடுறாங்க, அதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. இதில் வந்து ஹார்ம் பண்ணாமல், வயலண்ட்டாக பண்ணாமல், வெர்பலாக ஹார்ம் பண்ணாமல், அது ஒரு ஸ்பார்க்கு கிடைக்கிது அப்படின்ட்டு வச்சு யூஸ் பண்ணிக்காமல் சொன்னதையே திருப்பி திருப்பி பேசாமல், ஸோ அதிலெல்லாம் நம்மளுக்கு ஒரு கேட்டகரி வச்சுருப்போம்ல, மினிமம் யார் ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணுன்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தள்ளி விடுறதில் நான் சிவன் பண்ணாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. நம்ம எபிசோடில் வந்து அது கிளியர் பண்ணலாம். அண்ட் ஐ ஹாவ் ரொம்ப ஒரு ஹோப் இருக்குது சிவன் மேலே. ஸோ அது ஒன்று. தனலக்ஷ்மி மேலே தப்பு இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன். அசீம் வந்து அவர் வாயில் அவரே வந்து சோனியை வச்சுக்கிற மாதிரி தான். அது கொஞ்சம் இப்போ காமாக இருந்தாங்கன்னா தனலக்ஷ்மி அசீம் நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போக, பயங்கர கண்டென்டர் 2 பேரும். ஸோ நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போக வாய்ப்பு இருக்குது. என்னோடய வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றிங்க என்னோடய வீடியோஸ் பார்க்குறதுக்கு. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தெரிவிப்பீங்கன்னு நம்புகிறேன். தூய தமிழில் பேசினாக்கா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஸோ கீப் சப்போர்ட்டிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் எல்லாருமே, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்னோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். மச் லவ். காட் பிளஸ்.